புதிய கதை. காட்டின் ரகசிய நதி, மயில்வி பறவை, என் குட்டிமான். பார்ட் 2. அடுத்த நாள் காலை மழை நின்று காடு முழுவதும் அழகான பசுமையோடு பிரகாசித்தது. மயில்வி பறவை மரக்கிளையில் அமர்ந்து மெதுவா பாடிக்கொண்டிருந்தது. அந்த இசையை கேட்டு குட்டிமான் சந்தோஷமாக ஓடி வந்தது. இன்று எங்கு போவோம் என்று மான் மகிழ்ச்சியுடன் கேட்டது. மயில்வி பறவை அதன் சிறிய இறக்கைகளை விரித்து, காட்டின் உள்ளே ஒரு ரகசிய நதி இருக்கிறது, அதை பார்க்கலாமா என்றது. இருவரும் சேர்ந்து காட்டுப் பாதையை தாண்டினார்கள். சூரிய ஒளி இலைகளின் இடையிலே நடனமாடியது. மரங்கள் மெதுவாக காற்றோடு வீசியது. அது அவர்களுக்கு பாதை காட்டும் போலிருந்தது. திடீரென்று ஒரு பெரிய மரம் தரையில் விழுந்திருந்தது. காட்டின் பாதை முழுவதும் அடைக்கப்பட்டது. குட்டி மான் பயந்து பின்வாங்கியது. மயில்வி பறவை மெதுவாக அதன் தலையில் அமர்ந்து சொன்னது, அடைக்கப்பட்ட பாதை என்றால் முடிவு இல்லை, வேறு வழி இருக்கும். உற்சாகத்தோடு இருவரும் பக்க வழி தேடியனர். இலைகளைத் தள்ளி புதர்களை கடந்து சென்றபோது ஒரு அழகான ஒளிச்சாயல் அவர்களின் கண்களை ஒளிரச் செய்தது. அதுதான் காட்டின் ரகசிய நதி. தண்ணீர் வைரம் போல பிரகாசித்தது. பறவைகள் நீரில் துள்ளின. சிறு மீன்கள் வெள்ளி போல ஓடின. குட்டிமான் மகிழ்ச்சியோடு குதித்தது. மயில்வி பறவை தண்ணீரைத் தோடி சிறிய வட்டங்கள் உருவாக்கியது. அந்த சத்தம் ஒரு புதிய இசை போலிருந்தது. மான் சொன்னது, நன்றி மயில்வி பறவை, நான் பயந்தேன், ஆனால் நீ இருந்ததால் நான் முன்னே வந்தேன். மயில்வி பறவை மெதுவாக சிரித்தது. நாம் சேர்ந்து இருப்போம் என்றால் எந்த தடையும் பெரியதல்ல. சூரிய ஒளி நதியை பொன்னாக மாற்றியது. இருவரும் அமைதியாக நதிக்கரையில் உட்கார்ந்தனர். ஒரு புதிய நாளின் தொடக்கம், ஒரு புதிய தைரியத்தின் கதை.